Hi friends, welcome to Kanakas Adupangare. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை டேப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கனகாஸ் அடுப்பாங்கிற இந்த வீடியோவில் நம்ம முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை பொரியல் போட்டிருக்கேன். அது வெறும் தேங்காய் போட்டு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வெங்காயம், தக்காளி, ஒரு 1/4 பச்சை மிளகாய் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் போட்டு பண்ண போகிறோம். அதை இப்போ எப்படி பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வச்சுருக்கேன். அதில் ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பருப்பெல்லாம் நல்லா செவக்கட்டும். முருங்கைக்கீரை அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்டுங்க. பிளட்டே இல்லைன்றவங்க தொடர்ந்து இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டுன்னு வந்தால் பிளட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆகிறது கண்கூடாக தெரியறது தான். அதனால் பிளட் இல்லை அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதுவும் மாதுளம்பழமும் கண்டிப்பாக பேரிச்சம்பழம் 3 எடுத்துன்னு வந்தோம்னா பிளட்டு நல்லா வருது அப்படின்றாங்க. நம்ம இந்த மாதிரி பொரியலாக பண்ணாட்டினா கூட வெறுமை ஒரு முட்டை நெய்யை குத்தி முருங்கைக்கீரையை வதக்கி உப்பு பெப்பர் போட்டு ஒரு புடி சாதம் முதல்ல சாப்பிடும்போது ஒரு புடி கலந்து சாப்பிட்டாலே போதும். அவ்வளோ மெடிசன் வேல்யூ உள்ளது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை எல்லோரும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இப்போது இது நல்லா செவந்திருத்து. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே இந்த முருங்கைக்கீரைக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கட்டும். ஓகேங்களா, இதெல்லாம் பச்சை மிளகாயும் போட்டுக்கிட்டேன். இதை நல்லா வதக்கிட்டு இந்த முருங்கைக்கீரைக்கு எவ்வளோ உப்போ அரை உப்பே போட்டுக்கோங்க. ஏற்கனவே கீரையிலே கொஞ்சம் உப்பு தன்மை இருக்கும், அதனால் லைட்டாக போட்டுட்டா போதும். இதை போட்டுட்டு நல்லா இப்போ நம்ம கலரி விட்டுக்கலாம். இதை சுட சுட சாதத்தில் ஒரு முட்டை நெய் குத்திட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையால் தொட்டுக்கவே வேண்டாம், சாதமாகவே பிசைஞ்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம இந்த கீரையெல்லாம் போட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இந்த முருங்கைக்கீரை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காயை போட்டு இறக்கினா நம்மளோட தேங்காய் நார் வதங்கட்டும் பார்க்கலாம். நம்ம போட்ட முருங்கைக்கீரை எல்லாம் நல்லா வதங்கிடுத்து. நம்ம போடும்போது எவ்வளோ இருந்தது, அதுக்கப்புறம் சுருங்கி எவ்வளோண்டு ஆகிட்டு இருக்குங்களா. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தக்காளிலாம் போட்டிருக்கிறதுனால சூப்பராக இருக்கும் சாதத்தில் கலந்துக்க. இப்போ நம்ம அதில் ஒரு அரை கப்பு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் திருகினதை போட்டு கலரிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இது எவ்வளோ ஹெல்த்தி தெரியுமா. அதனால் எல்லோரும் மிஸ் பண்ணாமல் முருங்கைக்கீரையை வாரத்துக்கு 2 நாளாவது சேர்த்துக்கோங்க. சூப் வச்சு சாப்பிட்லாம். சாம்பாரில் போடுங்களேன், அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும். சாம்பாரில் போடலாம். பொரிச்ச கூட்டு பண்ணலாம். பைத்தம்பருப்பு போட்டு பொரிச்ச கூட்டு பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இப்போது இது ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இதை தேங்காய் போட்டதுக்கப்புறம் நிறைய வதக்க வேண்டாம். அதனால் இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளோட முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. எல்லோரும் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். எல்லோரும் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. வேறு நம்மளுக்கு சத்துலாம் இதுலேருந்து கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.